ஹாய், வெல்கம் டு யாஷ்தாரா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ரைஸ் வெரைட்டி தான். பட் இது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கோல்டுக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கோல்டு கஃப் இருக்கும்போது மெயின் இன்க்ரீடியன்ட் ரைஸ் அண்ட் தால். நம்ம இந்த தாலும் பச்சரிசியும் எடுத்திருக்கேன். இது ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ரைஸ்னால் சேம் கிளாஸுக்கு தால், அந்த மாதிரி தான் இந்த ரெசிபிக்கு நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு தால் வந்துட்டு ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கருக வேண்டாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சுட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஜஸ்ட் அந்த ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ரைஸையும் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ரைஸ் ஆட் பண்ணி ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி அப்படியே தண்ணியில் நம்ம கொட்டி வாஷ் பண்ணணும். நான் எதுக்கு இந்த ரைஸ் கோல்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன்னா, நம்ம இதில் பெப்பர் தான் காரத்துக்கு சேர்க்க போகிறோம். பெப்பர் வந்து நம்ம கோல்டுக்கெல்லாம் ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூளும் சேர்த்துக்க போகிறேன். இந்த ரைஸுக்கு மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். அதனால கோல்டு கஃபுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் நம்ம சாப்பிட்டோன்னா. நெக்ஸ்ட்டு நான் இப்போ ஒரு ஹாஃப் தேங்காய் எடுத்திருக்கேன். பெப்பர் உடச்சி வச்சுருக்கேன். ஜீரகமும் அது கூட சேர்த்து உடச்சி வச்சுருக்கேன். இது ரெண்டும் நம்ம அதில் சேர்க்கணும். இது நான் வாஷ் பண்ணிட்டேன். குக்கரில் தான் நான் இது பண்ணுவேன். நார்மலாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ரைஸ் எல்லாம் கொட்டிட்டேன். நெக்ஸ்ட் அந்த தேங்காவை இதில் போடணும். நமக்கு தேங்காய் எவ்வளோ வேணுமோ அதுக்கு எடுத்துக்கலாம். கம்மியானா கம்மியாக எடுத்துக்கலாம், ஜாஸ்தியாக வேணும்னா ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். பெப்பர், ஜீரகம் இந்த ரெண்டத்தையும் அந்த தேங்காயில் போடணும். நெக்ஸ்ட்டு தேவைக்கு உப்பையும் அதில் போடணும். கொஞ்சம் போடுங்க, தேவையான லாஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா புழிஞ்சு கொடுக்கணும். எதுக்குன்னா அப்போ தான் அந்த பெப்பரெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கும் அந்த ஸ்மெல்லே. இதில் போடணும். நெக்ஸ்ட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நல்லா தண்ணி விட்டு கலர்னதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா கட்டாயம் நீங்கள் போடணும். நெக்ஸ்ட்டு நான் காரத்துக்கு நம்ம பெப்பர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். கம்மியாக இருந்தால் பெப்பர் ஃபுல்லாக போட்டு சாப்பிட முடியாதுன்னா கொஞ்சம் பெப்பர் எடுத்துகிட்டு மீதிக்கு ஒரே ஒரு க்ரீன் சில்லி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பெப்பர் கரெக்டாக இருக்கும். ஜஸ்ட் சம்டைம்ஸ் காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்காக. இது நான் இப்போ என்ன சேர்க்குறேன்னா மஞ்சத்தூள் இதில் கட்டாயம். நான் எதுக்கு மிக்ஸ் பண்ணேன்னா கட்டி ஆகிடும், திக்காக உருண்டை இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக. இப்போ மஞ்சத்தூள் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது கலர். ஸோ கரெக்டாக நம்ம ஒரு ஸ்மெல் வரும் இல்லை, மஞ்சத்தூள் ஜாஸ்தியான அந்த ஸ்மெல் வரக்கூடாது. கரெக்டாக நம்ம ஆட் பண்ணிக்கணும். நான் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மஞ்சத்தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பச்சரிசி, தால், மஞ்சத்தூள், தேங்காய், பெப்பர், ஜீரகம், க்ரீன் சில்லி, உப்பு எல்லாமே போட்டாச்சு. டேஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சு 2 விசில் வச்சு எடுத்துட்டேன்னா உங்கள் ரைஸுக்கு எந்த ரைஸ்னாலும் ப்ரிப்பேர் பண்ணலாம். பச்சரிசி தான் வேணும்னு கிடையாது. ஸோ நீங்கள் விசில் வந்து அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதோ நம்ம ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக இருக்குது. நல்லா கிளறி விட்டு சர்வ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் யாஷ்தாரா. என்னோடய வீடியோஸ் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். என்னை இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் யாஷ்தாரா. உங்களோட ஹெல்ப் இருந்தால் மட்டும்தான் எனக்கு இன்னும் நல்ல வீடியோஸ் பண்ண முடியும். ஹாப்பி டேஸ் டு ஆல் மை டியர்ஸ். தேங்க்யூ.